ஹாய் ஹலோ இன்றைக்கி நம்ம குழந்தைங்களுக்கு எப்படி ரசம் வைக்க போகிறோம் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு பழுத்த தக்காளி மிக்சியில் சேர்த்துருக்கேன், கொஞ்சோண்டு ஜீரகம். உங்கள் குழந்தை வந்துட்டு 7 மந்த்ஸ் இருந்தாங்கன்னா 2 பெப்பர் போதும். 9 to 10 மந்த்ஸ்க்கு மேலே இருக்காங்க அப்படின்னா ஒரு 3லேருந்து 4 சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு மல்லி, கொத்தமல்லி, நெக்ஸ்ட்டு மல்லி சேர்த்துருக்கேன். இந்த மல்லி வந்துட்டு ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கோங்க. இல்லைனா வந்துட்டு அந்த தோல்லாம் வந்துட்டு சீக்கிர மாதிரி இருக்கும். 7 மந்த்ஸ் பேபியாக இருக்கும் போது அவனுக்கு தக்காளியை வந்துட்டு தனியாக வேக வச்சு அந்த தோலை பீல் பண்ணி எடுத்துருவேன். நெக்ஸ்ட்டு தான் வந்துட்டு இந்த மாதிரி தாளித்து நான் கொடுப்பேன். இப்போ வந்துட்டு 10 மந்த்ஸ் ஆனதுனால நான் டேரெக்டாக வந்துட்டு தக்காளியை வந்துட்டு மிக்சியிலே சேர்த்துக்கிறேன். அந்த மாதிரி மெத்தட்லேயே உங்களுக்கு ரசம் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போ இந்த ரசத்தை வந்துட்டு தாளிச்சிடலாம். எண்ணெய், கடுகு சேர்த்துட்டு மஞ்சள் பொடி, காயப்பொடி சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி கொத்தமல்லி சேர்த்துருக்கோம், அதனால ஒரு 2 இலை போதும். நல்ல ஃப்ளேவராக இருக்கும். இது நல்லா நுரைச்சி வந்தோடனே ஆஃப் பண்ணிடுவாங்க. நான் வந்துட்டு கொஞ்சோண்டு கொதிக்க விடுவேன். நெக்ஸ்ட்டு சாப்பாடில் ஊற்றி நல்லா மேஷ் பண்ணி கொடுங்க. மிக்சியில் அரைச்சி கொடுக்காதீங்க. இன்றைக்கி நான் என் பையனுக்கு வந்துட்டு புடலங்காய் கூட்டோட